உங்களுக்கு வணக்கம். என்ன அண்ணன் இன்னைக்கு சிட்டை காமிச்சிட்ருக்கிறாரு? சிட்டுக்கிட்ட ரெடி பண்ண போகிறாரா? இல்லை இல்லை இல்லை, நம்ம இன்றைக்கி பார்க்குறது சிட்டுக்கு அக்கா. அது யாரு சிட்டுக்கு அக்கா? சக்காலத்தி தானுங்க. காமிக்கிறேன் பாருங்க என்ன வண்டி. ஜென். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம எஸ்ட்ரீம் வீடியோ போட்டிருப்போம். அப்படி இருந்து நிறைய பேர் வந்து ஜென் வீடியோ ரெடி பண்ணதே நீங்கள் போடலையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்தா போட்டுருவோம் அப்படின்னு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. பேக் பம்பர் கூட குத்துங்க. இங்கே வரும் ஓட்டை, பெட்ரோல் டேங்க் கிட்ட நிறைய ஓட்டை வரும் ஜென்னில். அப்புறம் இந்த இடத்துல வரும் பாருங்க போஸ்டர் கிட்ட, தெரியுதுங்களா? எந்த உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. அந்த இடத்துல அதிகமாக வரும் ஜென்னுக்கு. அப்புறம் வருடங்கள் எத்தனை ஆச்சுங்க? 2005னா கணக்கு போட்டுங்க. 2015, 2025, 18 வருஷம் ஆச்சு. ஹெட்லைட் ஒன்று மாற்றணும். ஒரு ஹெட்லைட் ஓரளவுக்கு இருக்குது. அப்படியே உள்ளே எல்லாம் பார்த்துடலாங்களா எப்படிங்கிறது? இங்கே வரும், இங்கே தெரியும் உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கு. சின்ன சிட்டு எப்படி அழகாக இருக்குது சிட்டு. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, அழகு. ஜென்னுக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க எப்போவுமே, நிறையா. சரிங்க, ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஒன்றுன்னா நான் அப்படியே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்படி இருக்கிற ஜென்னை எப்படி மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி. ஓகேங்க, எல்லா ஒர்க்கு முடிஞ்சு ரெடி ஆகிடுச்சுங்க. என்ன தாரை காமிக்கிறேன்னு பார்த்தீங்களா? கார் இல்லைங்க, நம்ம ஜென் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்நேரம் கமெண்ட் பண்ணிடுவீங்க. எப்படி இருந்தாலும் பார்த்த உடனே இந்நேரம் பண்ண மாட்டேங்க, வேலை முடிஞ்சு. சாரி, வண்டி பார்த்துட்டு ஒரே நாக்கு குளறுதுங்க. வண்டி காமிச்சிங்களா? அந்த வண்டி தான் இந்த வண்டி. எப்படி இருக்குதுங்க? இருக்கு, நான் முன்னாடி கேமராக்கு வந்துடுறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கீழே பார்க்கலாம் எல்இடி ஹெட்லைட்ஸுங்க, நம்பர் பிளேட்ஸு, ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங். ஆனால் டிங்கரிங் பெயிண்டிங்னு அளவே இல்லைங்க, எக்கச்சக்கமான வேலை வந்துருச்சு கீழே எல்லாம். அதுக்கப்புறம் இன்ஜின் கடியில வந்துருச்சு, சேஸ் கட்டையெல்லாம். அப்புறம் அதெல்லாம் பிரித்து ரெடி பண்ணிச்சுங்க. அப்புறம் ஃப்ரண்ட் இண்டிகேட்டருங்க, சைடு மிரரு, டயர்ஸு, அதுக்கப்புறம் அப்படியே பேக் லோகோ செட்டு. இத்தான ஒர்க்கு. அதுக்கப்புறம் இருங்க அப்படியே உள்ளே காமிக்கிறோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீ அப்படியே நான் உங்களுக்கு உள்ளே காமிக்கிறேனுங்க. நான் ஜென்னுனாலே ஒரு ஜென்னு, இதுவும் ஒரு சிட்டுக்குருவி தான். ஃபுல் மேட்டுங்க, நூடுல்ஸ் மேட்டு, சீட் கவருங்க, ஸ்டேரிங் கிரிப் கவரு, செட்டெல்லாம் வண்டியோட வந்தது தான். மற்றதெல்லாம் அப்புறம் அப்படியே இன்டீரியர் கிளீனிங் எல்லாமே. இதெல்லாம் அதே என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லணும். சரி, இருங்க அப்படியே முன்னாடி கேமராக்கு வந்துடுறேங்க. எப்படி இருக்குது நான் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறது தானுங்க. ஒரு யூஸ்டு கார் வாங்குறதாகட்டும், ஒரு உங்களுடைய பழைய வண்டி வேலை செய்கிறதாகட்டும், ஒரு தடவைக்கு 2 தடவை உங்களுக்கு நல்ல சென்டிமெண்ட்டாக இருக்கா, நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கிறீங்களா, உங்கள் லைஃப் லாங் வச்சுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் செலவு பண்ணலாம். இல்லை நீங்கள் செலவு பண்ணிவிட்டு 1 இயரில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த வண்டியை நீங்கள் அவ்வளோ செலவு பண்ணணும். இதெல்லாம் இவங்களோட சென்டிமெண்ட்டான வண்டிங்க. இது திருப்பூர் வண்டி தான், நம்மளுக்கு தெரிஞ்சவர் தானுங்க. அதனால் வந்து ரொம்ப சென்டிமெண்ட் கட்டி ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. என்னதான் இருந்தாலும் இதை கம்மியாக ஓட்டத்தை வச்சுட்டு அவர் போல மற்ற வண்டியில் வச்சுருக்காரு இன்னோவெல்லாம். அப்புறம் அதெல்லாம் மெயினாக ஓட்டிக்குவாங்க. சென்டிமெண்ட்டுக்காக இதை வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் நான் சொல்கிறது, சென்டிமெண்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். நீங்கள் ஒரு வண்டியை நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா, இன்றைக்கி ரிசர்வேஷன் பண்ணோம் அப்படின்னா மினிமம் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ கொஞ்சம் ஓட்டமாக இருந்தால் பரவாயில்ல. அப்புறம் நீங்கள் இவ்வளோ செலவு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் 1 வருஷத்துலேயோ 2 வருஷத்துலேயோ வைத்திங்கன்னா பயங்கர லாஸ் ஆகிடும். ஏன்னா போட்ட காசு கன்ஃபார்மாக கிடைக்காது நம்மளுக்கு. அதனால் செலவான காசு கிடைக்காது. அதனால் வண்டிக்கு செலவு பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் யூஸ்டு கார் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி கீழே எல்லாம் செக் பண்ணி வண்டியை மெயினாக அண்டர் பார்ட்ஸ் பாருங்கள். நிறையா வண்டி இன்றைக்கி வந்து எங்கிட்ட வண்டி வர்ற வேலைக்கு வர வண்டிகள் நிறைய அண்டர் பார்ட்ஸில் பூரா துருப்பிடிச்சிருக்குதுங்க. ஏன்னா சில வண்டிகள் செய்ய முடியுங்க. ஒரு 50% பேட்ச் ஒர்க் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம செய்ய முடியும். இதே வந்து ஒரு 70-80% பேட்ச் ஒர்க் இருக்கும்போது செய்ய முடியாது. நம்ம பாடி செல் தான் மாற்றி ஆகணும். அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக பேட்ச் ஒர்க் இருக்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் நீங்களே வாங்காத, நீங்களே அவாய்டு பண்ணிடுங்க. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மெக்கானிக்கோ 2 மெக்கானிக் வேணாலும் கூட்டிகிட்டு போங்க, தப்பு கிடையாது. என்னங்க மெக்கானிக் ஒரு 1000-2000 கேட்பாங்க, பரவாயில்ல 3000 கேட்டுங்களா செக் பண்ணி கொடுக்குறக்கு, நல்லா கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி கொடுங்க. அப்புறம் நம்ம இப்போ தான் இந்த யூஸ்டு கார் சீரீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப தெரிஞ்சவங்க வண்டி நம்ம டிஎம்எஃப் யாராச்சும் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அதை வண்டி செக் பண்ணி பார்த்துட்டு அது என்ன குறைகள் இருக்குது என்ன நிறைகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டு நம்ம இப்போ நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் வண்டி நம்ம காயல் வண்டி தான் நம்ம வந்து போட்டிருந்தோங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தடுத்த வண்டி ஒவ்வொரு வண்டிகளை வந்து நான் வந்து அப்படியே உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க. சேலுக்கு வந்து நம்ம டிஎம்எஃப் யாராச்சும் இருந்தால் வண்டி சேல் பண்ணோன்னா கொண்டு வந்து கொடுங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இது மெயில் ஐடி இருக்குது, மெயில் பண்ணுறவங்க மெயில் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இல்லை கூகுள் மேப்பில் ஓட்டாலே வந்துடும் உங்களுக்கு, கூகுள் இதுலேயே நீங்கள் வேணால் வண்டி கொண்டு வந்து கொடுக்குறேன்னா கொடுங்க. நம்ம வீடியோ போட்டு வண்டி விற்று கொடுக்குறோம். நம்ம தெரிஞ்ச டிஎம்எஃப் யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம் நல்ல வண்டிகள் வந்து, அதனால் நம்ம செக் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். இது வந்து நிறைய பேர் நம்ம டிஎம்எஃப் பண்ண சொன்னாங்க, இத்தனை நாள் நம்ம பண்ணிக்கல. சரி இப்போ தான் ஒரு டீமை வந்து சண்டையை ஓட்டார் நம்ம கூட, எனக்கு பண்ணுறீங்களா இல்லையா, நான் வந்து உங்களால் ஏமாந்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சண்டை போட்டார். சரி அதனால தான் சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் இந்த யூஸ்டு கார்ஸ் வந்து. அதனால் உங்களுக்கு வண்டியோ உங்களுக்கு தெரிஞ்ச வண்டிகளோ இருந்தால் கொண்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் ஆர்சி ஓனர் வண்டி பார்த்து கொண்டு வாங்க. ஏன்னா வண்டி யாராவது ஓனர் இருந்து நம்ம திருப்பி நம்ம விற்றோம்னா அது நாளைக்கு பெரிய பிரச்சனையாகி போயிருங்க. உங்கள் பேரில் வண்டி இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அதனால் இதை கொஞ்சம் தயவுசெஞ்சு நல்லா நோட் பண்ணிக்கங்க. பார்த்துட்டு நீங்கள் அதை வண்டி இருந்தால் கொண்டு வாங்க, நம்ம கண்டிப்பாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து விற்று கொடுப்போம். சரி, மறக்காம ஜென்னு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பை டிஎம்எஃப்.